6ஆம் வகுப்பு மாணவர்கள் இயல் 1ல் இருக்க உரைநடை உலகம் வளர் தமிழ் படிக்க போகிறோம். தமிழ் எப்படி வளர்ச்சி பெற்று இருக்குது அப்படின்றது தான் நம்மளுடைய பாடப்பகுதி. இதற்கு நுழைய முன் படிக்க போகிறோம். ஏன் இந்த பாடம் படிக்க போகிறோம், தமிழினுடைய சிறப்பு என்ன அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். மூத்த தமிழ்மொழி என்றும் இளமையானது. முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ்ன்றாங்க. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுடைய தமிழ்மொழி தோன்றிடுச்சு. ஆனாலும் இன்றும் இளமையாகவே இருக்கிறது. எளிமையானது. சரியா, எல்லாருமே வேற்றுமொழியினர் கூட எளிமையாக பேச கற்றுக்குவாங்க. அந்த மாதிரி எளிமையானது. இனிமையானது. மற்ற மொழிகளை விட நம்ம மொழி கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். வளமையானது. வளம் பொருந்தியது அப்படின்னு நிறைய சொற்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அப்படி காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்தி கொள்வது. முதல் மனிதன் பேசிய மொழியாக இருந்த பழைய மொழி இன்றைக்கும் அறிவியல் யுகத்தில் புது புது கண்டுபிடிப்புகளுக்கு நாம் பெயர் வைக்கக்கூடிய அளவிற்கு நம்மக்கிட்ட தமிழ்மொழி, தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. அப்படிப்பட்டது நம்முடைய தமிழ்மொழி. நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது. நம்ம மொழியை பற்றி நினச்சோம்னாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். சரியா, நம் வாழ்வை செழிக்கச் செய்வது. நம்ம நூல்களில் கற்றோம். தமிழ் நூல்களெல்லாம் கற்கும்போது அதில் இருக்கிற நல்ல கருத்துக்கள் நம்மை செம்மைப்படுத்தின. நம்ம வாழ்க்கை நல்ல இன்பமாக இருப்பதற்கு நம்ம தமிழ் நமக்கு உதவுகிறது. திருக்குறளில் பாருங்கள், நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இருக்கு இல்லையா. அதனால் நம்ம வாழ்வை செழிக்க செய்வது. படித்தோம் அப்படின்னா, நல்லா படிச்சிங்க அப்படின்னா நல்ல வேலை கிடச்சி நல்லா இருக்கிறோம் அப்படி இல்லையா, நல்லா இருக்கிறோம், நல்லா இருப்போம். சரியா, உலக செம்மொழிகளில் ஒன்றாக விளங்கும் தமிழ்மொழியின் சிறப்புகளை இப்படிப்பட்ட உலக செம்மொழிகளில் ஒன்றாக, செம்மொழின செம்மை பொருந்திய மொழி, எல்லா வளங்களும் உடைய மொழி அப்படின்னு இந்த மொழியை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். மனித இன பரிமாண வளர்ச்சியின் சிறப்புகளில் ஒன்று மொழி. நம்ம மனிதன் முதல்ல காட்டுவாசியாக வாழ்ந்தான். அதுக்கப்புறம் இப்போது நல்ல உயர்ந்து இருக்கிறோம் இல்லையா. அதற்கு காரணம் அது சிறப்புகளில் ஒன்று மொழியும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதரை பிற உயிரிடம் இருந்து வேறுபடுத்தி மேம்படுத்தி காட்டுவது மொழி. மற்ற விலங்குகள்லாம் பேசுதா, பறவைகள்லாம் பேசுதா? இல்லை இல்லையா. அந்த மொழி தான் நம்ம மனிதனை வேறுபடுத்துகிறது. மொழி நாம் சிந்திக்க உதவுகிறது. மொழி என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம அறிவை வளர்ப்பதற்கு துணையாக இருக்கிறது. சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. நம்ம நினைக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு இந்த மொழி உதவுகிறது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியை. இப்போ நாம் பேசுகிறது அவங்களுக்கு புரியணும், அவங்க பேசுகிறது நமக்கு புரியணும். இதற்கு மொழி உதவுகிறது அப்படின்னு சொல்லி உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. 6000, நம்ம உலகத்தில் 6000த்திற்கு மேற்பட்ட மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவமாக இரண்டனை பெற்றுள்ளன. ஒரு சில மொழி பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து மொழி கிடையாது, எழுத்துக்களே இருக்காது. சரியா, பேச மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் சில மொழிகள் மட்டுமே எழுத்து வடிவம் பெற்று பேச்சு வடிவம், அந்த மாதிரி 2 வடிவமும் இருந்தால் தான் அந்த மொழி பல்லாயிரம் ஆண்டுகளாக நிலைத்து நிற்க முடியும். வெறும் பேச்சு மொழி இருந்தால், எழுத்து மொழி இல்லைன்னா அது அழிந்து விடும். சரியா, உலக மொழிகளில் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச்சிலவே. உலக மொழியில் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய வளமும் இலக்கணம் வகுக்கப்பட்டு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மிகச்சில மொழிகளில் தான் இருக்குது அப்படின்ற. அவற்றில் செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. இந்த மொழிகள் அந்த 6000 மொழி இருக்குல்ல, அதில் இலக்கணமும் இருந்து இலக்கிய வளமும் இருக்கிறது சில மொழி. இதில் செம்மை மிக்க மொழியாக இருக்கிறது அப்படின்றது சில மொழிகளே. செம்மை மிக்க மொழி அப்படின்னா என்ன, ஒரு 14 வளங்கள் இருக்குது. தொன்மை, பழமை, இளமை, இனிமை அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி 14 வளங்களை கொண்டது தான் செம்மை மொழி அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட மொழிகள் சிலதே அப்படின்றாங்க. அதில் நம்மளுடைய தமிழ்மொழி சிறப்பு மிக்க செம்மொழியாக இருக்கிறது. 14 வளங்களையும் கொண்டு நம்ம மொழி செம்மை மொழியாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் படிச்சிங்க அப்படின்னா
நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இனிமையானதாக இருக்கும். இதில் என்ன இருக்குது, தமிழ் இலக்கியத்தில் எப்படி இருக்குன்னா, ஓசை இனிமை இருக்குது, சொல் இனிமை இருக்குது, பொருள் இனிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா அப்படின்னா பாரதியார். அவர் பல மொழிகளை, ஆங்கிலம், ஃப்ரெஞ்சு, நிறைய மொழிகள்லாம் அவருக்கு தெரியும். அதனால் அவர் நம்முடைய மொழி தமிழ் மொழி தான் ஓசை நயம் இருக்கின்றது, சொல் இனிமை இருக்கின்றது, பொருள் இனிமை இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்முடைய பாரதியார் சொல்கிறார். அவர் பாடல்லே சொல்கிறார் பாருங்கள், தமிழனுடைய சிறப்பை, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நான் பல மொழிகள் எனக்கு தெரியும், ஆனால் எல்லா மொழிகளோட இனிமையானது நம்மளுடைய தமிழ் மொழி தான் அப்படின்னு வியந்து பாடுகிறார். அதாவது அவருடைய தாய்மொழி தமிழ்ன்றதுக்காக சொல்லலை, எல்லா மொழி இல்லாத வளங்கள் நம்மளுடைய மொழியில் இருக்குது, இனிமையாக இருக்குது அப்படின்றதுனால தான் அவர் சொல்கிறாரு. சரியா? மூத்த மொழி, அதாவது முதல் மொழி, முதல்ல தோன்றிய பழமையான மொழி அப்படின்னு சொல்கிறாரு. மூத்த மொழி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். நம்ம பாரத தாய், பாரத தாய்னா நம்ம இந்தியான்னு சொல்கிறோம்ல, அதுக்கு முன்னாடி பாரதம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாரத தாய் எப்படி தொன்மை பற்றி பாரதியார் பாடியிருக்கார். அந்த இந்தியாவை பற்றி பழம்பெருமை மிகுந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? பழமையான நாடு, அதாவது முதல் மனிதன் தோன்றியவன் இங்கே தான் தோன்றுனா உலகத்திலே அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதனால் அவன் பேசிய மொழி தமிழ் மொழி. அப்போது இந்த பாரத தாய் அப்படின்ற தொன்மையானவள நம்மளுடைய மொழியும் அதுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய மொழியும் தொன்மையானது தான், பழமையானது தான் அப்படின்னு சொல்கிறது. சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றும். இப்போ சாலை போட்டதுக்கு அப்புறம் தான் எப்படியெல்லாம் சாலையில் போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விதிகளை விதிப்பாங்க இல்லையா? அதே போல் தான் இலக்கியங்கள் இருக்கும்போது வந்ததுக்கு அப்புறம்தான், இலக்கியங்கள் நிறைய தோன்றியதுக்கு அப்புறம்தான் இலக்கண விதிகள் விதிக்கப்பட்டிருக்கும், எழுதப்பட்டிருக்கு. இலக்கணம் அப்படின்னு இப்போ நம்ம படிக்கிறோம்ல, கற்கண்டு படிக்கிறோம் இல்லையா? இது பழைய காலத்திலேயே எழுதப்பட்டிருக்கு நூல்கள். அதிலிருந்து தொல்காப்பியம் அப்படின்ற இலக்கண நூல் முதலில் கிடைத்த இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. அப்போ அந்த இலக்கண நூல் இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே இலக்கியங்கள் இருந்திருக்கணும். இலக்கியங்கள் இருந்தால் தான் இலக்கணம் வகுக்க முடியும். அப்போது அப்படிப்பட்ட தொன்மையான தொல்காப்பியம் என்கின்ற இலக்கண நூல் நமக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறதுனால இலக்கியம், அதுக்கு முன்னாடி இலக்கியங்கள் நிறைய நூல்கள், இலக்கிய நூல்கள் இருந்திருக்கணும். அப்படின்னா தான் இலக்கணம் இயற்ற முடியும். அதனால் இது நமக்கு முதல் கிடைத்த பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். அப்போ அதுக்கு முன்னாடி இலக்கிய நூல்கள் நிறையா இருந்திருக்குமா, அதனால தான் தொன்மையான மொழி அப்படின்னு நம்மளுடைய மொழியை சொல்கிறாங்க. எளிய மொழி, ரொம்ப எளிமையானது. பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் அடுத்தவர்கள் மொழி அவ்வளோ எளிமையாக கற்றுக்க முடியாது. ஆனால் நம்மளுடைய தமிழை மற்ற மொழியினர் எளிமையாக பேசுவாங்க. சரியா? எளிய மொழி தமிழ் மொழி. பேசவும் படிக்கவும் மிகவும் எழுதவும் உகந்த மொழி. பேசவும் எளிமையாக இருக்கும், படிக்கவும் எளிமையாக இருக்கும் அப்படின்னு. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுவை உயிர்மெய் எழுத்துக்கள். நம்ம ஃபஸ்ட்டு படித்தோம் இல்லையா? இலக்கணம் படித்தோம், அதுக்கப்புறம் இணைப்பு பயிற்சியெலாம் படித்தோம். உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்தால் தான் நம்மளுக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கின்றன. உயிர் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். நம்மளுக்கு அந்த குறில் நெடில் அதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா நல்லா ஒலிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்துல கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் எவ்வகன. நம்ம கூட்டி படித்தோம், எழுத்து தெரிஞ்சாலே போதும், கூட்டி படித்தோம்னாலே நம்மளுக்கு தமிழ் படிக்க தெரிஞ்சிடும் அப்படின்றப்போ அவ்வளவு எளிமையானது. பாருங்கள், அமுது அப்படின்னு சொன்னால் ஆமுது, அமுது. சரியா? அமுது அப்படின்னு சொல்லும்போதே அந்த 3 எழுத்துக்களும் நமக்கு தனித்தனியாக பிரிக்க முடியும். அதை சேர்த்து சொல்லும்போது நமக்கு ஒரு சொல்லு கிடைக்கிது. தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வளஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. இப்போ பார்த்தீங்கன்னா வளஞ்சுழி அப்படின்னு சொன்னோம்னா ஆ அப்படின்னு போடுறோம், ஆ இல்லையா? இப்படி ஆ ரைட் சைடு. சரியா? வலப்பக்கம் தான் நம்ம எழுத ஆரம்பிக்கிறோம். வலப்பக்கம் எழுதுகிறோம்.
ஆவ் அப்படின்போது ஓ வந்து வலப்பக்கம் கொண்டு போகிறோம், நாவை வலப்பக்கம் கொண்டு போகிறோம், ஞாவை வலப்பக்கம் கொண்டு போகிறோம். இதுதான் வலஞ்சுழி எழுத்துக்கள். இடப்பக்கம் அப்படின்னா சரியா இடப்பக்கம் அப்படின்போது டா யா ழா சரியா இடப்பக்கத்தை சுழியாக அமைந்திருப்பதுனால இது வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு 2 பிரிவாக பிரிக்கலாம். பாருங்க, தெரிந்து கொள்வோம் பகுதியில் தமிழ் தொல்காப்பியத்தில் தமிழ்ன்ற சொல் கையாளப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்துலலாம் தமிழ்நாடு என்கின்ற சொல், அப்பர் தேவாரத்துலலாம் தமிழன் அப்படி இதெல்லாம் நூல்களில் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட நூல். அதில் இந்த தமிழ் என்கின்ற எழுத்து அதில் இடம்பெற்றிருக்கு. அப்போ அந்த காலத்திலே தமிழர்கள் தமிழ் என்கின்ற சொல் மொழி இருந்தது, நிறைய நூல்கள் இருந்தது அப்படின்றது இந்த நூல்கள் மூலம் தெரியுது. சீர்மை மொழி, சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும். சீர்மை அப்படின்னா ஒழுங்குமுறை. தமிழ் மொழியில் வந்து பல வகை சீர்மைகள், அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. நம்ம மொழியில் பார்த்திங்கன்னா இந்த ஒழுக்க முறை ரொம்ப நிறையவே இருக்கும். சரியா? இப்போ உயர்திணை அக்ரிணை அப்படின்ற திணை வகைகள் உங்களுக்கு தெரியும். இப்போ உயர்திணை எதிர்ச்சொல் வந்து தாழ்வினை, உயர்வு தாழ்வு அப்படி தானே சொல்லுவோம். அப்போ தாழ்த்திணை தானே வரணும். அதை எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க, அல் குட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை அக்ரிணை. அக்ரிணைன்னா என்ன அர்த்தம்? அல் குட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு, தாழ்வு, தாழ்வுன்னா கீழே தாழ்ந்து இருக்கிறது அப்படிதான் பொருள் வந்துடும் இல்லையா? அப்போ அக்ரிணை அப்படின்றது அல் குட்டத்தினை, உயர்வு அல்லாத திணை. எப்படி பாருங்கள், பழைய காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே வகுத்து வச்சு தொல்காப்பியத்தில் இது இருக்குது. பாகற்காய் வந்து கசப்பானது இல்லையா? பாகற்காய்க்கு கசப்புக்காய் அப்படின்னு சொல்கிறோம். கசப்பாக இருக்குது. பாகற்காய்ன்ற பேர் எப்படி வந்தது? இனிப்பு அல்லாத காய் பாகற்காய். பாகு குட்டல் அல் குட்டல் காய். பாகு அப்படின்னா இனிப்பு பாகு. அப்படி வெள்ளைப்பாகெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இனிப்பு பாகு அது அல்லாத. சரியா? இனிப்பு இல்லைன்னா கசப்பு. அப்போ கசப்பு இருக்கிற காய் அப்படின்னா பாகு அல் குட்டல் காய், பாகு குட்டல் அல் குட்டல் காய்ன்றத பாகற்காய் அப்படின்னு. நம்ம தமிழ் மொழி அவ்வளோ சிறப்பு பெற்றது பாருங்கள். அந்த காலத்துலேயே இந்த மாதிரிலாம் இருக்குது பாடம். இப்போ இது வரைக்கும் நான் தமிழ் இது வளர்த்தமிழ் வந்து நான் பாடம் அனுப்பியிருக்கேன். அடுத்த வளமை மொழி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.